Hello guys, நான் உங்கள் ஸ்னேபத்தம் கேமிங் பேசுகிறேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா கிளாஷ் ஆஃப் ஸ்குவாட் கலரி மேட்ச் தான் பார்க்க போகிறோம். வாங்கிக்குள்ளே போகலாம். இது பார்த்தீங்கன்னா ஜிஏடி கன் எடுத்து நான் போயிட்டு இருக்கிறேன். ஃப்ரண்ட்டில் நான் தான் ஏறுறேன். ஃபஸ்ட்டு ஒருத்தவன் இறங்கிட்டான், அந்த பக்கம் போயிட்டான். இங்கே ஒருத்தன் வரான் இவனை முடிச்சு விட்டுடலாம். போட் முடிச்சுட்டாச்சு. ஃபஸ்ட் நான் காயிட்ட விட்டான். ஜிஏடினில் ஃபஸ்ட்டு தான் காயிட்டான். அங்கே ஒரு பொண்ணு நிற்கிது, அந்த பொண்ணை முடிப்போம். வாங்க போகலாம். இந்த பண்ணிட்டு போகலாம். போடு 110 டேமேஜ் வச்சான். டீம்மேட் முடிச்சிட்டாரு. இவன் யார் இவனே முடிச்சிட்டோம். விக்ட்ரி ஆகிடுச்சு. ஃபஸ்ட் ரவுண்ட் விக்ட்ரி ஆகிடுச்சு. நான் வந்து ஒரு கில் அடிச்சிருக்கேன். செகண்ட் ரவுண்ட் மேட்ச் நடக்குது. என்ன நடக்கலாம் நீங்கள் கெஸ் பண்ணுங்கள். நம்ம பிடிச்சகன் தாம்சன் எடுத்துப்போம், மஷ்ரூம் சாப்பிட்டுப்போம். ஓகே நண்பா, ஓகே எல்லாமே பண்ணியாச்சா? சரி ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். செகண்ட் மேட்சுக்குள்ளே உள்ள போகிறோம். சீரை விடுங்கடா. இன்விசிபிள் வந்து ரொம்ப கடுப்பாகுது. சரி பரவாயில்ல விடுங்க. எமௌண்ட் போடலாமா? சரி எமௌண்ட் போடலாம். ஓகே போட முடியல, இறங்கிட்டேன். சரி ஓகே மேலே போகலாம். காட்டு பூச்சிங்களா ஒழுங்காக வந்துருங்க. கொத்திடலாம். பூம்பு குத்து போகிறோம். குத்து ஒருத்தன் நாக்கு, இன்னொருத்தவன் நாக்காகிறான். நாக்காகிட்டான். ஒருத்தன் ரிவைவ் பண்ணுறான். யார் நாக் பண்ணுற? போட்டு யார் ரிவைவ் பண்ணுற? ஓகே நண்பா, நம்ம விக்ட்ரி அடிச்சிட்டோம். செகண்ட் ரவுண்ட் திரும்ப பார்த்தீங்கன்னா நான் தான் MVP ஆஃப் மேட்ச். தேர்ட் ரவுண்ட் வந்து கான்ஃபிடென்ட் நடக்குது. நம்மளுக்கு பிடிச்ச கன் என்ன கன் உங்களுக்கே தெரியும். எந்த கன்னும் தேவையில்லை. ஓகே சும்மா இது வாங்கணும்னு சொல்லிட்டு XMA வாங்கிக்கலாம். மஷ்ரூம், க்ளோவால், கிரனேட் காசு சொல்லிட்டு தான் வாங்குகிறேன். இதை வாங்க வேண்டிய அவசியமாக கிடையாது. சரி ஓகே, நான் தான் யூஸே பண்ண மாட்டேன். சரி போய் அடிப்போம். தேர்ட் ரவுண்ட் போய் அடித்து முடிச்சு கடைசியெல்லாம் அவங்க வாங்க போகலாம் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க போகலாம். இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க, ஷேர் பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க நண்பா. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க போய் அடிக்கலாம். பாட்டி சுட்ட முறுக்கு சாப்பிடத்தான் எனக்கு, பாட்டி சுட்ட முறுக்கு சாப்பிடு செத்து விட்டது அந்த பொண்ணு. அடப்பாய், அதுக்குள்ளே 3 பேர் முடிச்சிட்டாங்கடாப்பா. யாரா இவனுங்க? விக்ட்ரி ஆயிடுச்சு. தேர்ட் ரவுண்ட் விக்ட்ரி ஆயிடுச்சு. கில்லர் J4820 அவரு தான் விக்ட்ரி. அப்போ ஃபோர்த் ரவுண்ட் மேட்ச் வந்துட்டோம். இந்த மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு என்ன எடுக்கலாம் நீங்களே சொல்லுங்கள். லெவல் 4 வெஸ்ட் எடுத்துக்கிறோம். லெவல் 2 வெஸ்ட் எடுத்துக்கிறோம். சாரி, க்ளோவாக எடுத்துப்போம். மஷ்ரூம் சாப்பிட்டுப்போம். மஷ்ரூம் சாப்பிடல, ஏன்னா என்னன்னு தெரியல. மஷ்ரூம் சாப்பிடல. சரி ஓகே, கிளம்ப காட்ட போகிறோம். 5 கில் நான் ஃபஸ்ட்டுக்கிறேன். சரி ஃபோர்த் ரவுண்டில் போய் எல்லா கில் நம்ம அடிக்கிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், போய் பார்க்கலாம். விறுவிறுப்பான சுற்று ஃபோர்த் ரவுண்ட். பாப்பா வாங்க. டேய் எங்கடா இருக்கீங்க? ஜும்பா தாங்கள் எங்கே உறங்கிக் கொண்டிருக்கிறார்கள்? நான் வருகிறேன். எங்கடா இருக்கிற? டேய் காட்டுப்பூச்சி, மேலே க்ளோவில் போட்டு சேஃபாக இருக்கிறீங்களா? சரி வரேன் இரு, நான் முடிக்கிறதுக்குனே வரேன். பார்த்துட்டேன், இங்கேயே முடிச்சிடலாமா? ஓகே முடிந்து விட்டது. நம்ம தான் வின் பண்ணிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம இந்த வீடியோவில் போய் அடிச்சிட்டோம். நன்றி ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். நான் வந்து எத்தனை கிலோ அடிச்சிருக்கேன்னா கிட்டத்தட்ட 6 கிலோ அடிச்சிருக்கேன் நினைக்கிறேன். தெரியல பாப்பா. 6 கிலோ அடிச்சிருக்கேன். கில்லர் J4 6 கிலோ அடிச்சிருக்கார். லைக்